guys, welcome back to நம்ம சேனல். நான் தான் உங்க திமிங்கலம் பேசுறேன். இன்னைக்கு என்ன வீடியோ பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சிப்ஸ் தான் நாம இன்னைக்கு செய்ய போறோம். சாதாரணமால வீட்ல செய்வாங்க பாத்தீங்களா சிப்ஸ், அந்த மாதிரி நாம இன்னைக்கு செய்ய போறது இல்ல. கடையில எல்லாம் விற்பாங்க பாத்தீங்களா லேஸ், அதே மாதிரி அதே டேஸ்ட்ல செய்ய போறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். உருளைக்கிழங்கை எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இத கழுவி சீவி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்குல நிறைய வகை இருக்கு. இது பாத்தீங்கன்னா நம்ம வீட்டில் சமையல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த உருளைக்கிழங்கு. இது பாத்தீங்கன்னா சிப்ஸ் செய்யறதுக்காகவே இருக்கிற உருளைக்கிழங்கு. இதை போய் நாங்கள் கடையில் சிப்ஸ் செய்யறதுக்கு உருளைக்கிழங்கு வேணும்னு கேட்டோம். அந்த அண்ணன் சொன்னாரு, உருளைக்கிழங்கு சிப்ஸ் செய்யறதுக்குன்னா இந்த உருளைக்கிழங்குப்பா, வீட்டில் சமைக்கிறதுக்குன்னா இந்த உருளைக்கிழங்கு அப்படின்னு சொன்னாரு. நான் சிப்ஸ் செய்யறதுக்காகவே தனியாக இந்த உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்குல தான் நம்ம சிப்ஸ் செய்ய போறோம். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சூப்பராக சைஸ் கரெக்டாக சீவுனதுக்கப்புறம் இதை தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்குலாம் எப்படி இந்த சைஸில் வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா, ரவுண்டாக சைஸு. எல்லா உருளைக்கிழங்கும் சூப்பராக வந்திருக்கு. கழுவுனதுக்கப்புறம் இதில் சுத்தமாக தண்ணியே இல்லாத மாதிரி வடித்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த உருளைக்கிழங்கு எல்லாம் மசாலாவில் முக்கி எடுக்க போகிறோம். அப்படி எடுக்கும்போது தண்ணி இருந்தால் அந்த மசாலா சரியாக ஒட்டாது. அதனால சுத்தமாக தண்ணி இல்லாத மாதிரி வடித்து எடுத்துக்கோங்க. இப்போது வடிகட்டின உருளைக்கிழங்க பேஸ்ட்டில் முக்கி எடுக்கணும். அந்த பேஸ்ட்டு ரெடி பண்ணுறதுக்கு 2 தக்காளி, ஒரு எலுமிச்சம்பழம், அப்புறம் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதை 3த்தையும் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் 1 ஸ்பூன் சால்ட்டு, அப்புறமா 1 ஸ்பூன் சுகர் ஏன் போடுறோன்னு பார்த்தீங்கன்னா லேஸோட டேஸ்ட்டு வர்றதுக்காக சுகர் ஆட் பண்ணிடுவேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது மஞ்சத்தூள் 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது சொல்கிறது மறந்துட்டேன், அதான் இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது இதில் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம், ஏன்னா உருளைக்கிழங்கு கொஞ்சம் நிறையா இருக்குது. அந்த உருளைக்கிழங்குலாம் நல்லா தண்ணி உள்ள முக்கி இருக்கணும். அப்போ தான் அந்த டொமேட்டோ லேஸ் ஃப்ளேவரோட டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போது இந்த தண்ணியை எடுத்து இந்த உருளைக்கிழங்குல ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற விடணும். 3 மணி நேரம்ன்றது 5 மணி நேரம் கூட வச்சுக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா ஊறுதோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். இது இப்போ போய் எடுத்து தனியாக வச்சிடலாம். இது 3 மணி நேரம் 4 மணி நேரம் அப்படியே ஃபுல்லாக ஊறி வரட்டும். இந்த உருளைக்கிழங்கு 6 மணி நேரம் ஊறட்டும்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் வெளியே போனாருங்க. இன்னும் வீட்டுக்கே வரல, டைம் வேற ஆகுது. அதனால எங்கள் அம்மா கிட்ட கேட்டு நானே இதை செய்ய போகிறேன். 6 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வெயிலில் கொஞ்சம் நேரம் காய வச்சிடலாம். கொஞ்சம் கூட இடமே இல்லாமல் எல்லா இடத்துலையும் ஃபில் பண்ண போகிறேன். கொஞ்சம் கூட இடமே இல்லாமல் எல்லா இடத்துலையும் ஃபில் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் நேரம் காயட்டும், அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், மசாலா அரைக்கும் போது பட்டை லவங்க அதெல்லாம் போடலை. எனக்கு அந்த ஸ்மெல்லு பிடிக்காது, அதனால் நாங்கள் போடலை. உங்களுக்கு அந்த ஸ்மெல்லு பிடிக்கும்னா அந்த தக்காளி அந்த எலுமிச்சம் போட்டு மசாலாலாம் செஞ்சாங்க இல்லையா, அந்த இடத்துல உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு சூப்பராக காஞ்சிருச்சு, எண்ணெய் கூட சூடாகிடுச்சிங்க. இப்போ உருளைக்கிழங்கு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக ரெட் கலரில் வந்த உடனே எடுத்துருங்க, இல்லைன்னா கருகிடும்.
இதே மாதிரி எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். சிப்ஸை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் அதில் மிளகாத்தூள், உப்பு, சாட் மசாலா இதெல்லாம் சேர்த்து சிப்ஸில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா நாங்கள் வீடியோ எடுக்கும்போது அந்த கிளிப்ஸ் டிலீட் ஆகிடுச்சு, அதனால சொல்கிறேன். இன்னொரு தடவை சொல்கிற பாருங்க. மிளகாத்தூள், சாட் மசாலா, உப்பு இதை 3 மசாலையும் சேர்த்து கலந்து சிப்ஸில் போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. ஃபைனலாக நம்ம செஞ்ச லேஸ் சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பிட வேண்டிய நேரமும் வந்துருச்சு. வாங்க சாப்பிடலாம். நம்ம செஞ்ச லேஸ் சிப்ஸு சூப்பராக வந்திருக்கு. கடையில் விற்கிற லேஸையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது ஒரு 60% சொல்லலாம். ஏன்னா கடையில் விற்கிற லேஸை சீக்ரெட் மசாலாலாம் போட்டு அவங்க தயாரிப்பாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாது. நம்மளுக்கு என்ன தெரிஞ்சதோ அதெல்லாம் போட்டு நான் செஞ்சேன். நல்லா இருக்கு. மறக்காம நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். பாய். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களும் ஒன்று சாப்பிடுங்க. இந்தாங்க.